நார்மலாக தும்முறதுங்கிறது ஒரு ஹெல்த்தியான விஷயந்தான். ஏன்னா நம்ம மூக்கு துவாரங்களில் நம்ம உடம்புக்கு தேவையில்லாத ஏதோ ஒரு ஃபாரின் பார்ட்டிகள் நுழையும் போது மூக்கில் ஒரு வகை இரிட்டேஷனை உண்டாக்கி நம்ம மூளைக்கு தும்ம சொல்லி சிக்னல் அனுப்புது. ஸோ அதோட ரெஃப்ளெக்ஸ் தான் தும்மல். அப்படி தும்மும்போது தேவையில்லாத அந்த பார்ட்டிகளை ஃபுல் ஃபோர்ஸோட தும்மி நம்ம உடம்புலேருந்து வெளியேற்றப்படுது. சரி, இப்படி வர தும்மலை அடக்கலாமான்னு கேட்டால் கூடவே கூடாது. ஏன்னா நாம் தும்மும்போது நம்ம உடம்புலேருந்து மணிக்கு 100 மைல் வேகத்தில் காற்று வெளியேறுது. கூடவே சளியும் எச்சிலும் சின்ன சின்ன நீர்த்துளிகளாக வெளியேறுது. இப்படி ஃபுல் ஃபோர்ஸில் வர தும்மலை அடக்கிறதால நம்ம காது, சைனஸ், தொண்டை இதெல்லாம் பாதிக்கப்படும். நம்ம இயர் ட்ரம் டேமேஜ் ஆகி செவிடாகக்கூடிய சான்ஸ் இருக்குது. அண்ட் சைனஸ் டேமேஜ் ஆகி வீங்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. அண்ட் தும்மும்போது ஏற்படுற ப்ரெஷரை அடக்கிறதால தொண்டையில் வறட்டுத்தன்மை, அரிப்பு, அதுபோக காயமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ தும்மல் வந்தால் பலமாக தும்மிடுங்க, அதான் உடம்புக்கு நல்லது.